இன்னைக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு ஸோ ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா சிம்பிளான ஒரே ஒரு ட்ரிக் தான் பார்க்குறோம். சரி வாங்க ஸ்டேடியம் வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே வந்து இந்த பேட்டில் ராயல் தொட்டுட்டு இது வந்து ஒரு சிம்பிளான ட்ரிக்கு தான். சும்மா நமக்கு இந்த கேம் அப்படியே போர் அடிச்சதுன்னா இது ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் மட்டும்தான் இந்த ட்ரிக்கு தேவைப்படும் அப்படின்றதுலாம் இல்லை. இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா உங்கள் நெட் ஆஃப் பண்ணிடுங்க. டான் ஆஃப் கொடுத்துட்டு இங்கே வந்து ஏதாச்சும் ஒரு மேப் உங்களுக்கு பிடிச்ச மேப்பை தொட்டுட்டு நம்ம இந்த மேப்பை தொட்டுட்டு நீங்களாம் நெட் ஆஃப் பண்ணிட்டேன்ல ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு நெட்வொர்க் கனெக்ஷன் வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்தோடனே இந்த ஐஸ் பட்டனை கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். இப்போ போயிட்டீங்கன்னா வந்து நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து நார்மலாக வந்து எடுக்க உள்ளே போனோன்னே காட்டுறேன். இப்போ நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி நெட் ஆஃப் பண்ணாமல் உள்ள வந்தீங்கன்னா இந்த டூல்ஸ் பட்டன் காமிக்காது. இப்போ நீங்கள் நெட்டை ஆன் பண்ணிட்டு உள்ள நெட்டை ஆஃப் பண்ணிட்டு உள்ளதுனால டூல்ஸ் பட்டன் காமிக்குது. இதுக்கெல்லாம் கஸ்டம் ரூம் கார்டே தேவையில்லை. ரூம் கார்டே இல்லைனாலும் நம்ம இந்த மாதிரி சும்மா வச்சு விளையாடிக்கலாம். சும்மா வச்சு கட்டி விளையாடிக்கலாம். நம்ம பார்த்து அசால்ட்டாக வச்சு கட்டி விளையாடலாம். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி எல்லாமே பண்ணி விட்ருங்க. சரி ஓகே கைஸ், பை பை, டேக் கேர். இது வேறு நெட்வொர்க் கனெக்ஷன்